ஹாய் ஹலோ வெல்கம் டு டி கடை மேவரிக்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா 3 விஷயம். ஒன்று வந்து பெய்ரட் எக்ஸ்ப்ளோஷன். இப்போ ரீசெண்டாக ஒரு 5 to 10 days முன்னாடி லெபனானில் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோஷன் நடந்தது. அது எப்படி நடந்தது, அதுக்கான காரணம் என்ன, அதோட கான்சிக்வன்ஸ் என்ன, அது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். கூடவே நம்ம ரெண்டாவதாக என்ன பண்ண போகிறோன்னா அதையும் ஹிரோஷிமாவில் நடந்த அந்த எக்ஸ்ப்ளோஷனையும் கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். இது ரெண்டு மட்டும் இல்லைங்க, மனுஷனோட ஹிஸ்ட்ரியிலேயே மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோஷன், மேன்மேட் எக்ஸ்ப்ளோஷன் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? கண்டிப்பாக ஹிரோஷிமா நாகசாகி கிடையாது, கிட்ட கூட கிடையாது. அதை விட ஒரு பயங்கரமான எக்ஸ்ப்ளோஷன். அது என்னன்னு பார்க்க போகிறோம். வாங்க முதல்ல வீடியோக்குள்ளே போயிடலாம். பெய்ரட் எக்ஸ்ப்ளோஷன் வந்து பெய்ரட் போர்ட்டில் நடந்தது. அது வந்து லெபனானில் இருக்க ஒரு போர்ட். இது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா மனுஷங்க வந்து நேச்சுரல் டிசாஸ்டரை ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணிட்டு போயிட முடியும், ஏன்னா அவங்களால அதில் எதுவுமே பண்ண முடியாது. பட் வந்து மனுஷனோட தவறால், அவனோட கேர்லெஸ்னஸ்னால ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது ஈஸியாக டைஜஸ்ட் பண்ண முடியாது. அது மாதிரி ஒரு விஷயந்தான் வந்து இந்த பெய்ரட் எக்ஸ்ப்ளோஷன். இவங்க பண்ண பெரிய தப்பு என்னன்னு தெரியுமாங்க? 2750 டன் அமோனியம் நைட்ரேட்டை அன்சேஃபாக பெய்ரட் போர்ட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அமோனியம் நைட்ரேட்ன்றது ரொம்ப ஈஸியாக ரியாக்ட் ஆகக்கூடிய ஒரு கெமிக்கல், ஃபெர்டிலைசர்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. அதை போய் அதுவும் கொஞ்சம் ஒரு டன் 2 டன் இல்லை, 2750 டன் அதை வந்து அந்த போர்ட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த போர்ட்லேயே ஃபயர் கிராக்கர்ஸுமே வச்சுருக்காங்க. இந்த லாக்டவுன், கொரோனா, இதனால் வந்து அதை சரியாக யாராலையும் மானிட்டர் பண்ண முடியல. மெயினாக இதுவுமே ஒரு ரீசனாக வந்து இருந்திருக்கு அந்த எக்ஸ்ப்ளோஷனுக்கு. எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஃபயர் கிராக்கர்ஸில் தான் ஏதோ நெருப்பு பிடிச்சிருக்கு. அது நடந்து ஒரு 30 செகண்ட், நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நார்மலாக ஒரு பெட்ரோல் பங்க் ஃபயர் ஆச்சுன்னா எப்படி ஒரு நெருப்பு வருமோ அது மாதிரி தான் ஆயிருக்கும். ஒரு 30 செகண்டில் ஒரு பயங்கரமான எக்ஸ்ப்ளோஷன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்து அது பக்கத்தில் இருக்கிற ஏர் அப்படியே கண்டென்ஸ் ஆகும். இந்த 2012 மூவியில் வரா மாதிரி அப்படியே வெடிச்சுக்கிட்டே வரும். அது ஹார்ட் வீக்காக இருக்கிறவங்க அந்த இடத்துல இருந்தால் அந்த சவுண்டிலே இறந்துடுவாங்க. அப்போ அங்கே இருந்த அந்த மக்களை நினச்சி பாருங்கள், சின்ன பசங்களை நினச்சி பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்ப்ளோஷன் அது. எவ்வளோ பயங்கரமானதுன்னா, அங்கேருந்து 4 கிலோமீட்டர் தள்ளி ஒரு சர்ச். அங்கே ஒரு வீடியோ, ஒரு ஃபாதர் இருக்கார் சர்ச்சில். அவர் பேசிட்டு நின்றுட்டு இருக்கும்போது கண்ணாடிலாம் சதறுது, விழறாரு. 4 கிலோமீட்டர் தள்ளி அந்த ஷாக் வேவ் அப்படி ஹிட் பண்ணுதுன்னா, அந்த வெடித்த ஒரு இடத்துல 1 கிலோமீட்டருக்குள்ளே இருந்த அந்த மனுஷங்களோட நிலமை அதெல்லாம் நினச்சி பாருங்க. கிட்டத்தட்ட 11 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் வந்து அந்த எக்ஸ்ப்ளோஷனை அவங்களால பார்க்க முடிஞ்சிருக்கு. 11 கிலோமீட்டர்ஸ்லேருந்து அந்த எக்ஸ்ப்ளோஷனை அவங்களால கண்ணில் பார்க்க முடியுது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு மஷ்ரூம் க்ளவுட் அந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்து. 125 மைல் தூரத்தில் இருக்கிற சைப்ரஸ்னு ஒரு ஐலாண்ட், லெபனான் அந்த பெய்ரட் போர்ட்லேருந்து 125 மைல் தூரத்தில் இருக்கிற அந்த ஐலாண்டு வரையுமே அந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்த சவுண்டு கேட்டிருக்கு. அந்த எக்ஸ்ப்ளோஷன் வந்து அந்த ஏரியாவில் ஒரு 3.5 மேக்னிடியூட், ஒரு மேன்மேடு எர்த்குவேக்கே வந்து உருவாக்கியிருக்குன்னா பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்ப்ளோஷன் மனுஷனோட கேர்லெஸ்னஸ்னால நடந்திருக்கு. அதோட கான்சிக்வன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 150 பேர் அன்றைக்கி இறந்துருக்காங்க. 4000 பேர்கிட்ட வந்து இன்ஜூர் ஆகிருக்காங்க. இதோட லேட்டர் வரக்கூடிய கான்சிக்வன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைக் லெபனான் வந்து எக்கனாமிக்கலி கொஞ்சம் பேக்வர்டான கண்ட்ரி தான். அவங்களோட 85% கிரெயின்ஸை அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அது எல்லாமே வந்து காலியாக இருக்குது அந்த எக்ஸ்ப்ளோஷனில். ஸோ மற்ற கண்ட்ரீஸ்லாம் உதவும் நம்புகிறேன், அவங்க அதை விட்டு சீக்கிரமாக வெளியே வருவாங்கன்னு நம்புகிறேன். இப்போ இந்த எக்ஸ்ப்ளோஷனை நம்ம ஹிரோஷிமாவோட கம்பேர் பண்ணி பார்ப்போமே. இப்போ கம்பேரிசன்னா ஒரு ஸ்கேல் வேணும். ஒரு எர்த்குவேக்கை மேக்னிடியூடு வச்சு கால்குலேட் பண்ணுவாங்க. 3.5, 4, 4.5. எக்ஸ்ப்ளோஷன் எதை வச்சு பண்ணுவாங்க? டிஎன்டின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு எக்ஸ்ப்ளோசிவ். ஃபார் எக்ஸாம்பிள், 1 கிலோ காய்கறி, 2 கிலோ காய்கறின்னு காய்கறி எடை போடுற மாதிரி ஒரு கிலோ டிஎன்டினால் இவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளோஷன் நடக்கும். அப்போ இந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்தது இத்தனை கிலோ டிஎன்டி வெடித்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு எக்ஸ்ப்ளோஷனை கால்குலேட் பண்ணுவாங்க. பெய்ரட்டில் நடந்த எக்ஸ்ப்ளோஷன் எவ்வளோ டிஎன்டிக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். 1 கிலோவா, 2 கிலோவா, 1000 கிலோவா, 1 டன்னா, 2 டன்னா? இல்லைங்க, 1155 டன் டிஎன்டியை ஒன்றா வெடிய வச்சா எவ்வளோ பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடக்குமோ
அதுதான் வந்து பீரட் போர்ட்டில் நடந்த அந்த எக்ஸ்ப்ளோஷன். அதை ஹிரோஷிமாவோடு நீங்கள் கம்பேரிட்டிவாக பார்த்தீங்க வச்சுக்கோங்க. ஹிரோஷிமாவில் யூஎஸ் வந்து 2 நியூக்ளியர் பாம், ஒன்று ஹிரோஷிமாவில் ட்ராப் பண்ணாங்க, 3 டேஸில் வந்து நாகசாகியில் ட்ராப் பண்ணாங்க. ஹிரோஷிமாவில் ட்ராப் பண்ண பாம் பேர் வந்து லிட்டில் பாய், நாகசாகியில் ட்ராப் பண்ணது ஃபேட் மேன் அப்படின்னு. இந்த லிட்டில் பாய் பாம் இருக்குல்ல, அதோட அந்த எக்ஸ்ப்ளோசிவ் கெப்பாசிட்டி, அது வெடித்தா எவ்வளோ பெரிய இம்பேக்டை உண்டு பண்ணோன்னா 15,000 டன் டிஎன்டி. 15,000 டன் டிஎன்டி ஒரே நேரத்தில் வெடித்தா எவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளோஷன் வருமோ அவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளோஷனை வந்து யூஎஸ் வந்து ஒரு சிவிலியன் பிளேஸில் ஒரு பாம்பை ட்ராப் பண்ணாங்க. அதோடு நிறுத்தாமல் 3 நாள்லேயே திருப்பி இன்னொரு சிவிலியன் பிளேஸில் போய் ட்ராப் பண்ணாங்க. ஃபஸ்ட் டைம் இந்த ஹிரோஷிமாவில் ட்ராப் பண்ணப்போ கிட்டத்தட்ட 80,000 பேர் உடனே செத்துட்டாங்க. அதுக்கப்புறமா நாகசாகியில் திருப்பி 40,000 பேர் செத்தாங்க. பல லட்சம் பேர் அதுக்கப்புறம் கேன்சர், ரேடியேஷன் அதனால் பாதிக்கப்பட்டு பயங்கரமான, அதுவுமே வந்து மனித வரலாற்றிலேயே வந்து ஒரு கருப்பான ஒரு செக்மெண்ட்டுன்னு சொல்லலாம். அந்த ஹிரோஷிமாவையும் இந்த பீரட்டையும் கம்பேர் பண்ணோன்னா இது வந்து 15,000 டன் டிஎன்டிக்கான ஒரு எக்ஸ்ப்ளோஷன், இது வந்து 1155 டன் டிஎன்டிக்கான ஒரு எக்ஸ்ப்ளோஷன். இது ரெண்டையுமே பார்த்துட்டோம். இப்போது உலகத்திலேயே மனுஷனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோஷன் எது? கண்டிப்பாக இந்த ஹிரோஷிமா இல்லை. இது வந்து இப்போ லேட்டஸ்டாகவும் நடக்கலை. அக்டோபர் 1961 நடந்திருக்கு. இதை எந்த கண்ட்ரி பண்ணியிருக்கோன்னு நீங்கள் கெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாகவே கெஸ் பண்ணிடலாம். யூஎஸோட காம்படிட்டர் சோவியத் யூனியன். அப்போது இப்போ ரஷ்யா, அப்போ சோவியத் யூனியனாக இருந்தப்போ இந்த யூஎஸ்க்கும் சோவியத் யூனியனுக்கும் வந்து சரியான போட்டி. மாற்றி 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 நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பூமி ஏதோ இவங்க ப்ளே கிரவுண்டு மாதிரி போட்டு வெடியை வச்சுட்டே இருந்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரஷ்யா யூஎஸ்எஸ்ஆர் வந்து 1 இயர்லேயே ஒரு வாட்டி 29 நியூக்ளியர் டெஸ்ட் வரையும் பண்ணாங்களாம், எக்ஸ்ப்ளோஷன். ஒரு மைண்ட் செட் ரஷ்யாவுக்கு. யூஎஸ்ஓ வந்து இவங்களுக்கு சலித்தவங்க கிடையாது. இவங்க வந்து 8,000 டன் டிஎன்டி இருக்குல்ல, அந்த கெப்பாசிட்டி இருக்க ஒரு நியூக்ளியர் பாம்பை கடலுக்கு அடியில் வச்சு வெடிய வைக்கிறாங்க. அதை நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். கடல் போய் வானத்தையே தொடும். அது கண்டிப்பாக சுனாமியே உருவாக்கியிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்ப்ளோஷனை இவங்க எந்த ரீசனுக்காக பண்ணாங்க தெரியுமா? அவங்களோட நேவல் ஷிப்ஸ் இருக்குல்ல, யூஎஸோட நேவல் ஷிப், அது வந்து எவ்வளோ பெரிய நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் பக்கத்தில் நடந்தால் கவராமல் அதை இம்பேக்டை தாங்குதுன்னு செக் பண்ணுறதுக்கு இவங்க இஷ்டத்துக்கு போய் 8,000 டன் டிஎன்டி, எவ்வளோ மெரைன் லைஃப் அதில் செத்துருக்கும். அப்போ இருந்தவங்க வந்து யார் வந்து உலகத்தில் சூப்பர் பவராக இருக்க போகிறாங்கன்றது மட்டும்தான் அவங்க மைண்டில் இருந்ததே தவிர அவங்க உலகத்தை பற்றி பெருசாக யோசிக்கவே இல்லை. ரஷ்யா சும்மா இருப்பாங்களா? இவங்களுக்கு மேலே காம்படிட் பண்ணக்கூடிய ஆளுங்க அவங்க எப்படின்னா, அவங்களோட நியூக்ளியர் பாம்ஸ்க்கு வைக்கிற பேர் வேணால் காமெடியாக இருக்கலாம், பட் அதோட கெப்பாசிட்டி இருக்குது பாருங்கள், பயங்கரமான கெப்பாசிட்டி. எப்படி சொல்ல வரேன்னா, இந்த உலகத்திலே நடந்த 3 மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோஷன் 3மே வந்து ரஷ்யா பண்ணது தான். நம்பர் 3, நம்பர் 2, நம்பர் 1, இந்த 3யுமே ரஷ்யா பண்ணுது. நம்பர் 3, 2 வந்து நம்ம பார்க்க வேணாம், வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸ்ட்ரைட்டாக நம்பர் 1க்கு போயிடுவோம். அது வந்து ஒரு ஹைட்ரஜன் பாம், ரஷ்யா டெஸ்ட் பண்ண ஒரு ஹைட்ரஜன் பாம். அதை வந்து ஜார் பாம்பா அப்படின்னு சொல்கிறாங்க ரஷ்யாவில். வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் வந்து ஜார் பாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜார் பாம் அதுக்கு என்ன மீனிங் தான், கிங் ஆஃப் பாம்ஸ். பேர் மட்டும் இல்லைங்க, அது உண்மையாகவே வந்து கிங் ஆஃப் பாம்ஸ் தான். இன்னைய தேடி வரையும் யாருமே அப்படி ஒரு பாம்பை ரெடி பண்ணதில்லை, அப்படி ஒரு பாம்பை டெஸ்ட் பண்ணதுமே இல்லை. எப்படி அது பயங்கரமான பாம்புன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. நான் கம்பேர் பண்ணலை, பீரட் வந்து 1155 டன்ஸ் டிஎன்டி, ஹிரோஷிமா வந்து 15,000 டன் டிஎன்டி. அப்போது இந்த ஜார் பாமோட டிஎன்டி கெப்பாசிட்டி, டிஎன்டி பவர் எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் கெஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இது 1000ல் இருக்குன்னா அது எவ்வளோ இருக்கும்? 10,000, 20,000, லேக்கில் இருக்குமா? இல்லைங்க, 57 மில்லியன் டன் டிஎன்டி கெப்பாசிட்டி இருக்க ஒரு பாம். 57 மில்லியன் டன்னுனா கிட்டத்தட்ட 5 கோடி டன் டிஎன்டி. 15,000 ஹிரோஷிமாவில் போட்டது. 1961 5 கோடி டன் டிஎன்டி கெப்பாசிட்டி இருக்க ஒரு ஹைட்ரஜன் பாம்பை ரஷ்யா வந்து டெஸ்ட் பண்ணாங்க.
நல்ல வேலை இப்போ அது மாதிரி எதுவுமே நடக்கலைன்னு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா அது எவ்வளோ பெரிய பயங்கரமான ஒரு டெஸ்ட்டுன்னு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த பாமை வந்து நோவாயா ஜெல்மியா அப்படின்னு ஒரு ரஷ்யாவோட நார்த்தன் சைடில் இருக்க ஒரு ஐலாண்டில் போய் டெஸ்ட் பண்ணாங்க. அந்த பாமை ட்ராப் பண்ணுற ஃப்ளைட் சர்வைவ் ஆகிறதுக்கு 50% கூட சான்ஸ் இல்லை, அவங்க எவ்வளோ வேகமாக போனாலும். ஏன்னா அவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளோஷனை வந்து அந்த பாம் க்ரியேட் பண்ணக்கூடியது. அந்த பாம்பை வந்து அவங்க சரியாக ப்ரெடிக்ட் பண்ணல அதோட எக்ஸ்ப்ளோஷன் எவ்வளோ பெருசு வரும்னு. ஏன்னா வந்து அவங்க அந்த ட்ராப் பண்ண இடத்துலேருந்து அரௌண்ட் ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் வரையும் மக்களே இல்லாத மாதிரி ஒரு இடம் தான் சூஸ் பண்ணி அதை ட்ராப் பண்ணாங்க. ஆனால் ஒரு 55 கிலோமீட்டர் தாண்டி ஒரு கிராமம் இருக்குது. பட் அவங்கள பொறுத்த வரையும் அது வரையும் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி நினச்சி தான் அதை ட்ராப் பண்ணாங்க. அதுலேயும் அதோட இம்பேக்டை கம்மி பண்ணோன்றதுக்காக கிரவுண்ட் லெவல் இருக்குல்ல, அதுலேருந்து 2.5 மைல்ஸ் இந்த மிட் ஏரில் தான் வந்து அவங்க எக்ஸ்ப்ளோஷனை ட்ரிகர் பண்ணாங்க. ஸ்ட்ரைட்டாக தரையில் விழுந்து அது வெடிச்சிருந்தா இந்த நேரத்துக்கு நம்ம மேப்பில் பார்க்குற ரஷ்யா வித்தியாசமாக இருந்திருக்கும். அவங்க 2.5 மைல்ஸ் வந்து வானத்தில் வச்சு அதை வெடிய வச்சாங்க. வெடிய வச்சும் கூட அந்த ஃப்ளைட், அதை ட்ராப் பண்ணி போன ஃப்ளைட் வந்து பிழைக்கலை, அதுவும் கிராஷ் ஆயிடுச்சு. அது இத்தனைக்கும் ஸ்லோவாக வேணுன்றதுக்காக 1 டன் வெயிட் இருக்க ஒரு பேராஷூட்டில் அந்த பாம்பை ஸ்லோவாக ட்ராப் பண்ணாங்க. அப்போவுமே வந்து ஃப்ளைட்டால் எஸ்கேப் ஆக முடியல. கொடுமை என்னென்னா அந்த 55 கிலோமீட்டர் பாம் விழுந்து வெடிகிற இடத்துலேருந்து 55 கிலோமீட்டர் எவ்வளோ தூரம்னு பார்த்துக்கோங்க. லைக் சென்னையிலேருந்து திருவள்ளூர் கிட்ட வரையும் தூரம். அந்த தூரத்தில் இருக்க ஒரு கிராமம் இன்சிடென்ட் ஆயிடுச்சு, எரிஞ்சு போச்சு, அங்கே இருந்தவங்களாம் செத்துட்டாங்க, தரமட்டம் ஆயிடுச்சு. அப்போ அது எவ்வளோ பயங்கரமான ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நினச்சி பாருங்கள். உங்களுக்கு அதோட இம்பேக்ட் பற்றி சொல்லணுன்னா, அது வெடித்து உருவாக்கின மஷ்ரூம் க்ளவுடோட சைஸ் வந்து தரையிலேருந்து 64 கிலோமீட்டர் வானம் இருக்குல்ல, தரையிலேருந்து வெர்டிக்கலாக 64 கிலோமீட்டர் ஹைட்டுக்கு ஒரு மஷ்ரூம் க்ளவுடை அது வெடித்து உருவாக்குச்சு. அதை வந்து கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து பார்த்தா கூட கண்ணுக்கு தெரிஞ்சுது. ரஷ்யாவில் நார்த்தன் சைடில் இருக்கிற ஒரு ஐலாண்டில் இதை போட்டு டெஸ்ட் பண்ணாங்க. நார்வே ஃபின்லாண்டு இருக்குல்ல, அங்கே இருக்கிற ஜன்னல்லாம் செதறிச்சான் இது வெடித்தப்போ. அப்போ வந்து அதோட இம்பேக்ட் பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு பாம்பை வந்து ரஷ்யா உருவாக்கி அதை வெடிய வச்சுருக்காங்க. அது வெடித்து அதுலேருந்து வர ஷாக் வேவ் இருக்குல்ல, அது வந்து எர்த்தை வந்து 3 வாட்டி சர்க்கிள் பண்ணி வந்து தான். அது ஃபஸ்ட் வாட்டி சர்க்கிள் வந்து 34 ஹவர்ஸ்லேயே மொத்த பூமியவே அந்த ஷாக் வேவ் வந்து சர்க்கிள் பண்ணி வந்துருச்சு. அது வெடித்ததில் ரஷ்யாவோட நார்த்தன் பார்ட் ஆஃப் ரஷ்யாவில் அந்த எலக்ட்ரிக் இஎம்எஃப்னால் வந்து எலக்ட்ரிக் சிக்னல் டோட்டலாக இந்த காம்ஸ் எல்லாமே அவுட் ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு பாம்பை வந்து ரஷ்யா இப்போது 1961 உருவாக்கி டெஸ்ட் பண்ணாங்க. த ஜார் பாம், த கிங் ஆஃப் பாம். அதுக்கப்புறம் தான் வந்து இவங்களுக்கெல்லாம் அறிவு வந்து அது மாதிரி ஒரு ஹைட்ரஜன் பாம்பெல்லாம் டெஸ்ட் பண்ணக்கூடாது. அப்புறம் ஃபியூ டிகேட்ஸில் யாருமே வந்து நியூக்ளியர் பாம்பை டெஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ட்ரீட்டிலாம் சைன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் பண்ணலைன்னா இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு மனுஷங்களே உலகத்தை பாம் டெஸ்ட் பண்ணுறன்ற பேரில் அழிச்சிடுவாங்க. அதுதான் ரியாலிட்டி. இப்போது நம்ம ஒரு 3 விஷயம் பார்த்தோம். பீரட் எக்ஸ்ப்ளோஷன், அதனால் நடந்த மனித உயிரிழப்பு. அதுக்கப்புறம் ஹிரோஷிமா, அப்போ வந்து மனுஷங்க பவரை பற்றி தான் யோசிச்சுருந்தாங்க, அதனால் நடந்த உயிரிழப்பு. ஒரு சாதாரண ஒரு ஹைட்ரஜன் பாம் டெஸ்ட் பண்ணப்போ அதையுமே மிஸ்கால்குலேட் பண்ணி அதனாலேயும் உயிரிழப்பு நடந்தது. இந்த 3 விஷயத்துலேருந்து மனுஷங்க என்ன கற்றுக்கினாங்க? இது மாதிரி வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு விஷயத்த முதல்ல அவங்க ட்ரை பண்ணக்கூடாது. பீரட் எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி விஷயத்தை தவிர்க்கப்படணும். எது கெமிக்கலி ரியாக்டிவ் அப்படின்னு தெரிஞ்ச ஒரு விஷயத்த அதுக்கேற்ற மாதிரி அதை வந்து ஸ்டோர் பண்ணணும். அது வந்து இப்போது சென்னையில் கூட ரீசெண்டாக ஏதோ ஒரு மெட்டீரியலை வந்து இப்போது வேறு இடத்துல இப்போ மூவ் பண்ணுறாங்க இந்த எக்ஸ்ப்ளோஷனுக்கு அப்புறம். இது மாதிரி விஷயத்துலேருந்து நம்ம நிறைய விஷயம் லேர்ன் பண்ணிவிட்டு ஃப்யூச்சர் ஜென்ரேஷனில் இது மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். ஆனால் இப்போ உலகம் எங்கே போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன், ஆன்டி மேட்டர்னு ஒன்று இருக்குது, லேட்டஸ்ட்டாக கண்டுபிடிச்சி அதுதான் ஹாட்டாக இப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க. நியூக்ளியர் பாம்லாம் ஓல்டு ஃபேஷன் ஆயிடுச்சு. இந்த ஆன்டி மேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பெரிய பெரிய நீங்கள் ரொம்ப பெரிய பாம்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண தேவையில்ல, கிலோ கணக்கிலலாம் யுரேனியம் நியூக்ளியர் மெட்டீரியல்லாம் தேவையில்லைங்க. வெறும் 0.5 கிராம் ஆஃப் ஆன்டி மேட்டர் இருந்தால் போதும் ஹிரோஷிமாவை நம்மளால் திருப்பி நடத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்ப்ளோஷன் வெறும் 0.5 கிராம் ஆஃப் ஆன்டி மேட்டரில்.
இப்போ சயின்டிஸ்ட் வந்து அதை எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணுறது உருவாக்குறதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. விட்டா இன்னும் கொஞ்சம் நாள் ஆன்டி மேட்டரையே வந்து இவங்க கரெக்டாக போனாங்கன்னா நான் ஃபியூயல் எஃபிஷியன்சிக்காக அதை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்டி மேட்டருமே அவங்க கிராம்லேருந்து கிலோகிராம் கணக்கில் ஹார்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதை பற்றி நான் டீட்டெயிலாக போகல, ஏன்னா அது என்ன அதை பற்றி சொல்கிறதுக்கே வந்து ஒரு தனி வீடியோ தேவைப்படும். இன்றைக்கி இந்த 3 விஷயத்தை கம்பேர் பண்ணி பார்த்தோம். இதில் உலகத்திலே மனுஷன் உருவாக்கின பெரிய எக்ஸ்ப்ளோஷன் ஜார் பாம்ன்றது உங்களுக்கு புதுசாக ஒரு இன்ஃபர்மேஷன் இப்போ தான் தெரியும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு தம்ஸ்அப் கொடுங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இது மாதிரி புது புது இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு உங்கள் மனசில் 1% பட்டால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் வீடியோ போட்டால் உங்களுக்கு தெரியும். Until then, signing off. Bye. This is Naresh.